ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஏகே லவ் யூஸ். வாங்க இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னா எங்கள் லேண்டுக்கு தான் போயின்ட்டுருக்கோம். நம்மளுக்கு பசிக்கிற மாதிரி ஆடு மாடுங்களுக்கும் பசிக்கும்ல. அது வேறு காலையில் பால் கறந்து கட்டி போட்டு வந்தது. சரி ஓகே, அது கொஞ்சம் தண்ணி காமிச்சிட்டு வரலான்னு தான் போயிட்டுருக்கோம். நானும் எங்கள் வீட்டுக்காரும் கிட்ட போயிட்டு எங்கள் வீட்டுக்காரு கிட்ட போனால் எல்லாம் கத்துது. வாழை பார்த்ததும் மாடுங்களாம் கத்துது. சவுண்டு கேட்குதுங்களா? பிடிச்சி எங்கள் வீட்டுக்காரு தண்ணி காமிச்சின்னு இருக்காங்க. தெரியுதா? பாருங்க எவ்வளோ தண்ணி தாகமாக குடிக்குதுன்ட்டு. இவ்வளோ பசியில் வந்துருக்கு. மூச்சு வாங்க குடிக்குது. இடத்துல எங்காட்டி எப்படி குடிக்கிறதுன்னு தெரில. தண்ணிக்கு தொட்டி கீழே இருக்காங்காட்டியும் தண்ணி பத்தல. ஆடு மாடு மேய்க்கிறதுலாம் சும்மா இல்லைங்க. இதில் நிறைய பிரச்சனை இருக்குது. என்னென்ன பிரச்சனைன்னா இதை பாருங்கள். போயிட்டுருக்குன்னா இது பக்கத்தில் இருக்கிறது வேறு யாரும் கொல்லி அதில் மேய்ஞ்சாலும் பக்கத்தில் இருக்கவங்களாம் சண்டைக்கு வந்துடுவாங்க. அதையும் மேய்க்காமல் பார்த்துக்கணும். அதுக்கப்புறமேட்டுக்கா இந்த மாதிரி மேய்க்கும் போது வெயிலில் நெகிழ் கூட இருக்காது. வெயிலில் தான் மேய்ச்சாகணும். எங்கன்னா கொஞ்சம் தூரம் போகும்போது ஒரு சின்ன செடியாக இருந்தால் கூட அதுதான் நமக்கு நெகிழ். கன்றுக்குட்டிக்கும் தண்ணி வச்சிடலாம். சின்ன கன்றுக்குட்டிக்கும் தண்ணி எம்மாந்தாங்க பாருங்க. ஒரு டீப்பின் தண்ணியை குடிச்சிருச்சு ஃபுல்லாகவே. சொன்னது என்னவோ ஆயிடுச்சு இதுக்கு. அது இப்போ மாற்றி கட்டவே கொஞ்சம் பிஸியில் இருக்குது. நம்ம புல்லு சாப்பிட்றதுல அது கட்டி இதில் கொட்டாயில் கட்டி போட்டுருந்தாங்க. வெளியே கட்டி விடவே அது புல்லு மேயறதுல இன்ட்ரெஸ்ட் ஆகி போச்சு. நான் பண்ணுறது மாட்டுக்கு தண்ணி காமிச்சிட்டு சரி ஒரு மணி நேரம் கொஞ்ச நேரம் அப்படியே அந்த பச்சை புல்லில் மேய்க்கலான்ட்டு மேய்ச்சின்னு இருக்காங்க. எவ்வளோதான் நம்ம புல்லு போட்டு கஞ்சி வச்சாலும் இந்த பச்சை புல்லு சாப்பிட்டா தான் அதுக்கு ஒரு பசி. நம்ம எப்படி நம்மளுக்கு பிடிச்சது சாப்பிட்டா பசி ஆன மாதிரி இருக்குது. அது மாதிரி மாட்டுக்கு இந்த பச்சை புல்லு சாப்பிட்டா தான் ஓரளவுக்கு பசி ஆறின மாதிரி. மேய்ச்சிட்டு அப்படியே தண்ணி காமிச்சு கட்டிட்டு போயிடலான்ட்டு மேய்ச்சின்னு இருக்காங்க. ஓகே, இந்த வீடியோலாம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.